அன்பே சிவம். நான் உங்கள் மெய்யரி சுகுமார். குரட்டை வருவதற்கு காரணம் என்ன, அதற்கு தீர்வு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா எல்லாத்துடைய தூக்கத்தையும் எடுத்து போடுவாங்க. பாருங்கள், மொத்தமாக ஒருத்தர் தான் குரட்டை விடுறவராக இருப்பார். ஆனால் அந்த ரூம்லேயே வேறு யாரும், ஏன் ரூம்னு இல்லை, அக்கம் பக்கம் யாருமே தூங்க முடியாத அளவுக்கு அவ்வளோ பலமாக குரட்டை விடக்கூடியவங்கெல்லாம் இருக்கிறாங்க. குரட்டைனால நிறைய டைவர்ஸ் வரைக்கும்லாம் போனவங்களாம் இருக்காங்க. நிறைய தம்பதிகளுக்குள்ளே அது நடந்திருக்கு. நான் சொல்கிறது ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்றால் இல்லை. ஆண்கள் தான் குரட்டை அதிகம் விடுறாங்க, பெண்கள் தான். யாராக இருந்தாலும் குரட்டை பொதுவு தானே. அப்போ இந்த குரட்டை பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு காரணம் முதல்ல பாருங்கள். என்னெல்லாம் காரணம் சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, உடல் பருமன் இருக்குது இல்லைங்களா. உடல் பருமனாக இருக்கிறவங்க குரட்டை விடுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது அப்படியும் தெரியல. ஏன்னா ஒல்லியாக இருக்கிறவங்களும் குரட்டை விடத்தான் செய்கிறாங்க. கழுத்து 16 இன்ச்சு 17 இன்ச்சு அப்படின்னு ஒரு கணக்கு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு இருந்தால், தடிமனாக கழுத்து இருந்ததுன்னா அதனால் குரட்டை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியான்னு கேட்டிங்கன்னா, அது அப்படி ஒன்றும் என்ன சொல்கிறது, இதெல்லாம் லாஜிக்காக பொருந்தாத மாதிரிலாம் சில காரணங்கள் எல்லாம் சொல்கிறாங்க, மருத்துவ உலகில் சொல்கிறாங்க. பாருங்கள், புகைப்பிடித்தல், மது அருந்துதல், இது மாதிரியான காரணங்கள். அதீதமான உடல் அசதி. பாருங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்க அவங்கள அறியாமல் தூங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக குரட்டை வருது. இதெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா. அப்போ சரியாக என்ன தான் காரணம் அப்படின்னு இன்னும் அறுதிட்டு சொல்ல முடியாத மாதிரி இருந்தால் கூட 1-2 காரணங்கள் அதுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு மூக்குக்கு பின்னாடி அடிநாய்டு அப்படின்னு ஒரு சதை இருக்குதுங்க. ஒரு சதை பகுதி மூக்குக்கு பின்னாடி, நம்முடைய மூக்கு மண்டலம் இருக்கு, மூக்கு இருக்குல்லையா, மூக்குக்கு பின்னாடி அடிநாய்டு. அதேமாதிரி டான்சில், தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய டான்சில். இது ஒவ்வொரு மனிதனும் பார்த்திங்கன்னா தூங்கக்கூடிய சமயத்தில், தூக்கத்தில் கொஞ்சம் தளர்வாயிருதுன்னு வைங்களேன். இப்போ பகல் பொழுதுலலாம் கொஞ்சம் இறுக்கமாக இருக்குன்னு வைங்களேன், ரொம்ப டைட்டாக அதோடைய பொசிஷனில் இருக்குது அப்படின்னா, தூக்கத்தில் ரொம்ப தளர்ந்து போய் தன்னுடைய எல்லையிலிருந்து அப்படியே விரிந்து வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது சுவாச குழல் இருக்கு இல்லைங்களா, மூச்சு காற்று போய் வரக்கூடிய பாதையை அடைத்து கொள்ளும்போது ரொம்ப கம்மியான துவாரத்துக்குள்ளே நம்முடைய மூச்சு காற்று போகவும் வரும் இருக்கிறனால, அது பார்த்திங்கன்னா புல்லாங்குழல் வாசிக்கிற மாதிரி குரட்டையாக மாறி கொர்னுலாம் விடுறாங்க இல்லையா, குரட்டை சத்தமாக மாறுது. அப்போ அந்த சுவாச குழலை தடைப்படுத்தாமல் இருந்தால் நம்ம குரட்டை வராது அப்படிங்கிறது சுருக்கமாக புரிஞ்சுக்கலாங்க. அப்போ இது சுவாசம் சம்மந்தமான ஒரு பிரச்சனை. சுவாச குழல் ஃப்ரீயாக இருந்ததுன்னா குரட்டை வராது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அப்போ இதுக்கு என்ன செய்யலாம்? இப்போ ரொம்ப எளிமையாக இருக்குது பாருங்கள் இதுக்கான வழி. உடல் பருமன் அது இதனெல்லாம் அங்கே போட்டு குழப்பிக்கிறத விட சுவாச குழலில் தடை இல்லாமல் மூச்சு காற்று உள்ளே போகும், வெளியில் வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கணும். இப்போ இதுக்கான வழி பார்த்துட்டா போதும் இல்லைங்களா. அப்போ இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப எளிமை பாருங்கள். இதுக்கு அறுவை சிகிச்சையெல்லாம் கூட பண்ணுறாங்க குரட்டை வராமல் இருக்கிறதுக்காக. அது கூட சில பேருக்கு சக்ஸஸ் ஆகுது, சில பேருக்கு சக்ஸஸ் ஆகுறதில்ல. குரல் வலையிலெல்லாம் போய் ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணிட்டால் சரியாக போய்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை விட இயற்கை மருத்துவத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான தீர்வு, ரொம்ப எளிய வழி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏலக்காய் இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு ஏலக்காயை தினசரி இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தட்டி அப்படியே ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணியில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு படுத்துக்குங்க, குரட்டை வராது. செய்து பாருங்கள். அதே மாதிரி கொஞ்சம் உயரம் அதிகமான தலையணை, நம்முடைய சுவாச குழல் இருக்குது இல்லைங்களா, அதை என்ன சொல்கிறது, அதை தடைப்படுத்துகிற மாதிரி. சில பேர் பார்த்திங்கன்னா ஒன்று தேவைக்கு அதிகமான ஹைட்டாக தலைகாணி வச்சுருவாங்க. அதுவும் பாதிப்பு, மூச்சு வரக்கு போக வர சிரமமாக இருக்குது. சில பேர் தலையணையே இல்லாமல் வச்சுட்டு தூங்குறாங்க. இந்த மாதிரி ரொம்ப தலையில் வச்சுட்டு படுத்துக்கிற மாதிரிலாம் ஒரு வித்தியாசமான கோணத்தில் தூங்குறது, இதுவும் மூச்சுக்குழலை பாதிக்கக்கூடியது. இப்போ மூச்சுக்குழலுக்கு ஒரு சௌகரியமான ஒரு உயரத்தை ஏற்படுத்தி கொடுப்பதுங்கிறது வெளியிலேருந்து நம்ம செய்யக்கூடிய சௌகரியம். இதை செய்யலாம் பாருங்கள். ஏலக்காய் தினசரி ஒன்று வெதுவெதுப்பான தண்ணியில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உயரம் சரியான அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறது. அதே மாதிரி 3வது ஒரு கழித்து படுத்துக்கொள்வது. பாருங்கள், சில பேர் மல்லாக்கா படுத்துட்டாங்க அப்படின்னா குரட்டை விடுவாங்க. மல்லாக்கா அதாவது முதுகுத்தண்டு கீழ்ப்பாக்கம் இருக்கிற மாதிரி 15 படுத்துட்டு இருக்கிற மல்லாக்கா வானத்தை பார்த்து படுத்துட்டு இருக்கிறதுங்கிறது சில பேருக்கு ஒவ்வாதது. ஆனால் ஒரு கழித்து ஒரு பக்கமாக திரும்பி படுக்கிறாங்க இல்லையா, அந்த நிலையில் படுத்துகிற குரட்டை வரதில்லை நிறைய பேர்த்துக்கு. இதை கூட நீங்கள் முயற்சி செய்யலாம், ஒரு பழக்கத்துக்கு வர வரைக்கும், குரட்டை நிற்கிற வரைக்கும். அதுக்கு அடுத்தது பாருங்கள், சிலருக்கு ரொம்ப அபூர்வமான பிரச்சனையாக இருக்குது. அதாவது இது நேரில் நம்ம பார்த்த ஒருத்தருடைய இதிலேருந்து அனுபவத்திலேருந்து எடுத்துகிட்டு உங்களுக்கு சொல்கிறோம். நமக்கு அறியாமையில் படுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அவர்கள் நம்மை விட கனமாக உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க, அதாவது இந்த பக்கம் உடல் பருமனானவர்கள் இருக்கிறாங்கன்னா, நடுவில் நீங்கள் ரொம்ப ஒல்லியானவர் படுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய சுவாச குழலை பாதிக்குதுங்க. அது பாருங்கள், அவங்க பாட்டுக்கு படுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். நிறைய காமனாக படுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த கல்யாண மண்டபம் மாதிரி இடத்துலலாம் பாருங்கள்,
உங்கள பக்கத்துல படுத்துட்டக்கூடிய 2 பேர் ரொம்ப கனமான உருவமாவும், நீங்க ரொம்ப ஒல்லியான உருவத்தில இருக்கிறீங்க அப்படின்னா, அது உங்களுடைய சுவாசத்தை பாதிப்பதாக இருக்கும். உங்களுடைய மூச்சுக்காற்றை வந்து தடைப்படுத்துற மாரி அந்த கனத்த உருவங்க. அப்ப நீங்க வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு இடத்துல நீங்க படுத்து தூங்கலாம். அது உங்களுடைய சுவாசத்தை பாதிக்காது. நிறைய பேத்துக்கு அது மாரி பிரச்சனை இருந்தா, நீங்க அப்படி தனிமைப்படுத்தி நீங்க தனியா தூங்க பழகுங்கள். அதுக்கு அடுத்தது, இந்த பிரம்மி ஆயில்னு ஒண்ணு இருக்குங்க. நாட்டு மருந்து கடை கிடைக்கும். பிரம்மி ஆயில். இத தூங்குறதுக்கு முன்னாடி 2 சொட்டு வந்து மூக்குல விட்டுறணுங்க. அதே மாரி காலையில எழுந்ததுக்கு அப்புறம் 2 சொட்டு மூக்குல விட்டுட்டீங்க அப்படின்னா, இதுவும் குரட்டையை வந்து நிறுத்தக்கூடியதா இருக்கும். பிரம்மி ஆயில் கிடைக்கல அப்படின்னா, பசு நெய் இருக்கு பாருங்க. பசுமாட்டு நெய். இதை வந்து உருக்கி 2 சொட்டு வந்து நீங்க மூக்குல விட்டுக்கலாம். தினசரி 2 வேளை விடணுங்க. ஆனா இதைய. இப்ப மேற்சொன்ன இந்த வழிமுறைகள் எல்லாம் பின்பற்றி கொண்டு வந்தீர்கள் என்றால், குரட்டைக்கு குட் பை சொல்லிடலாம். நிம்மதியா தூங்கலாம். நன்றி.